சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்சானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சலாகய தக்ஷும் மிலமேன தஸ்ய குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிதம் சாவிரம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபः ராமாயம் சதா சிவபாதிகம். हे कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे राधा कांता नमस्ते सप्तकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी पंचकल्पतराय कृपसिंधु पतिनानां भावनीये वैष्णवे नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. மாயத்துல 10வது அத்தியாயத்துல நாம இருக்கிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடத்துல வந்திருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த கடைசி பேரா படிக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரா படிக்கிறீங்களா? மாதாஜி வந்துட்டாங்களா? பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கடைசி பேரா லாஸ்ட்ல படிக்கணும் மாதாஜி. இந்த வெளிப்புற சக்தி பகவானின் பிரிந்த சக்தி என்றும் சக்தி பகவானின் பிரிந்த சக்தி என்று அழைக்கப்படுகிறது. குறிப்பாக நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகிய பௌதிக மூலகங்கள் பகவானின் பிரிந்த சக்திகள் என்று அறியப்படுகின்றன. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதத்தின் ஆதி லீலை 7வது அத்தியாயம் 119வது ஸ்லோகம் பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் விளக்குகிறார். பரமபுருஷ பகவானின் ஆன்மீக சக்தியில் இருந்து இந்த பௌதிக சக்தி பிரிந்த நிலையில் உள்ளது. இவ்வாறாக அஃது ஆதியில் பரமபுருஷரால் படைக்கப்பட்டதுதான் என்றாலும் அவர் அதனுள் உண்மையாக இருப்பதில்லை. மத்தானி சர்வ பூதானி, அதாவது அனைத்துமே என் மீது நிலை கொண்டுள்ளன என்று கிருஷ்ணர் பகவத்கீதையில் உறுதிப்படுத்துகிறார். அனைத்துமே அவரது சொந்த சக்தியின் மீதே நிலை கொள்கின்றன என்பதையே இது குறிக்கின்றது. உதாரணத்திற்கு, கிரகங்கள் வெளிவானில் நிலை கொண்டுள்ளன. இது கிருஷ்ணரின் பிரிந்த சக்தியாகும். பகவான் பகவத்கீதையில் 7வது அத்தியாயம் 4வது ஸ்லோகம் விளக்குகிறார். பூமிர் ஆப்போ நலோ வாயு கம் மனோ புத்திர் ஏவச்ச அகங்கார இதியம் மே பின்னா பிரஹிருத்திர் அஷ்டதா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இவை 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். பிரிந்த சக்தியானது சுதந்திரமானது போல் தனித்து செயல்படுகிறது. அம்மாதிரி சக்திகள் உண்மையில் நிஜமானவை என்றாலும் அவை சுதந்திரமானவை அல்ல. அதனால் அவை பிரிந்துள்ளன என்று இங்கே கூறப்படுகிறது. செயல் ரீதியான ஒரு உதாரணத்தின் மூலம் இந்த பிரிந்த சக்தி புரிந்து கொள்ளப்படலாம். பேசுவதை பதிவு செய்யும் ஒரு கருவியை பயன்படுத்தி நான் புத்தகங்களை தொகுக்கிறேன். இக்கருவியை மீண்டும் இயக்கினால் அதில் வரும் ஓசை நான் பேசுவது போன்றே இருக்கும்.
ஆனால் உண்மையில் அப்போது நான் பேசுவதில்லை. முதலில் நான் பேசுகிறேன். ஆனால் பிறகு என்னிடம் இருந்து தனித்திருக்கும் பதிவு செய்யும் அக்கருவியானது நான் பேசுவது போன்றே செயல்படுகிறது. அதேபோல் இந்த பௌதீக சக்தியானது முதலில் பரமபுருஷ பகவானிடம் இருந்து தோன்றுகிறது. இந்த சக்தி பகவானால் அளிக்கப்பட்டாலும் அது தனித்து செயல்படுகின்றது. இது பகவத்கீதையில் 9வது அத்தியாயம் 10வது ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. மயாத்யக்ஷேன பிரகிருதி சூயதே சராச்சரம். இந்த பௌதீக சக்தியானது என்னுடைய மேற்பார்வையின் கீழ் செயல்படுகிறது. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையின் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. வேறொரு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இன்னைக்கு ஆரம்பத்துல படிச்சோம் இல்லைங்களா? அதாவது வெளிப்புற சக்தி, பகவானின் பிரிந்த சக்தி அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அதாவது பகரங்க சக்தி, அதாவது மகாமாயா சக்தி. மகாமாயா சக்தின்னு சொல்லும் போது வெளிப்புற சக்தி. இப்ப நாம ஸ்ரீமத் பகவத்கீதையில, அதாவது ஞான யோகத்துல முதல் அத்தியாயத்துல இதை பத்தி நம்ம படிப்போம். 13வது அத்தியாயத்துல 24 மூலக்கூறுகளோட நம்ம எப்படி உடல் இயங்குது, நம்ம யாரால இயக்கப்படுறோம் அப்படின்றதையும் நாம ஸ்ரீமத் பகவத்கீதையில 13வது அத்தியாயத்துல விரிவா நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அந்த நீர்நிலை, நெருப்பு, காற்று அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? இது எல்லாமே பஞ்சபூதங்களான இந்த உடல் தான். இந்த மேக்னெட்டிக் மூலமா தான், இந்த காந்த சக்தி மூலியமா தான் இந்த உடல் இயங்குது, இந்த பிரபஞ்சமே இயங்குதுன்றத நாம 13வது அத்தியாயத்திலே கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடியே பகவான் பகவத்கீதை மூலியமாக நமக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார் இல்லைங்களா? ஒண்ணு. இதே சைத்தன்ய சராமர் இதுல பாத்தீங்கன்னா 7வது அத்தியாயத்துல 119ல ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு? பரமபுருஷ ஆன்மீக சக்தியில இருந்து பௌதிக சக்தி பிரிந்த நிலையில் உள்ளது அப்படின்னு. அதாவது பகவானுடைய சக்தியிலிருந்து பிரிந்து வந்ததுதான் இந்த மகாமாயா சக்தி. இதுல இன்னும் ரொம்ப விளக்கமா கொடுக்குறாங்க பாருங்க. இந்த 8 விதமான மூலக்கூறுகள். இப்ப 8 விதமான மூலக்கூறுகள் நம்ம சொல்றோம். அதாவது சூதல உடல், சூட்சம உடல் இல்லைங்களா? சூதல உடல் ஒன்று சொல்றது கண்ணுக்கு தெரிகிற உடல், அதாவது இந்த பஞ்சபூதங்களான உடல். சூட்சம உடல்ன்றது கண்ணுக்கு தெரியாத உடல். அது பாத்தீங்கன்னா அகங்காரம், மனம், புத்தி, இந்த 3மே கண்ணுக்கு தெரியாதது. இந்த 8மே பாத்தீங்கன்னா பகவானுடைய வெளிப்புற சக்தி தான். இந்த 24 மூலக்கூறுகள்ல இதுவும் 8 முக்கியமானது. அப்புறம் ஞானேந்திரங்கள், கர்மேந்திரங்கள், அப்புறம் இந்த முக்குணங்கள், இதெல்லாம் சேர்த்துதான் 24 மூலக்கூறுகள் நம்ம 13வது அத்தியாயத்துல விரிவா படிச்சிருக்கோம். இது எல்லாமே வெளிப்புற சக்தியால இயங்கப்படுது அப்படின்னு. இதுக்கு பகவான் இந்த 24 மூலக்கூறுகளும் சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். கட்டுண்ட ஆத்மாவதான் இருக்கலாம், ஆனா இது எல்லாத்துக்குமே சுதந்திரம் கொடுத்திருக்காரு. அது தன்னுடைய செயல்படட்டும் அப்படின்ட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணல பகவான். ஆனா அதே ஆன்மீகத்தையும் கொடுத்துறார், இந்த பிரகிருதி, இந்த இயற்கையும் கொடுத்துக்கிறார். இந்த இயற்கை மூலியமா நீ சுதந்திரமா இருக்கலாம், இல்ல நீ ஆன்மீகத்துல வந்தீங்கன்னா பக்தி யோகத்துல பண்ணும்போது நீ முக்தி அடைவான்றார் பகவான் இல்லைங்களா? சோ நாம இந்த இடத்துல என்ன படிக்கிறோம்? இந்த மகாமாயாவோட சக்தியை நம்ம இதுல படிக்கிறோம். ஒரு இடத்துல பகவானே இந்த யோக மாயா சக்தியில பகவானுடைய கடவுள் என்ற பகவான் என்ற அந்த ஸ்தானமே மறைக்கப்படுகிறது யோகமாயா சக்தியில. ஏன்னா அது அவருடைய லீலை. அது ஏன்னா யசோதா தாய் பாத்தீங்கன்னா மாயத்தால கட்டுன்னு இருக்கும்போது, மாயில கட்டுன்னு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, மாயத்தால் இதான் போது ஆட்கொள்ளும் போது அவர் அந்த இடத்துல பகவான் என்ற ஸ்தானத்துல மறைகிறார். யோகமாயா சக்தியிலேயே மகாமாயா சக்தி தான் மறைக்கப்படும், ஆனா யோகமாயா சக்தியிலேயே பகவான மறைக்கப்படுது. பகவானுடைய சக்தியை மறைக்கப்பட்டு தன்னுடைய தாயோட குழந்தை என்ற ஸ்தானத்துல அந்த இதுல அந்த அந்த இடத்துல அவரு பிரதிபலிக்கிறார். இது ரொம்ப அழகா இருக்கும் இந்த இடத்துல எல்லாம் ஏன் யோகமாயா சக்தியிலேயே பகவான மறைக்கப்படுறது, அது அவருடைய லீலை. அது தன்னுடைய யசோதாயோட மகன் ஒரு பகவான்றதே அங்க இடத்துல யோகமாயா சக்தி மூலியமாக மறைக்கப்படுது. அப்ப நாமெல்லாம் எங்க இருக்கிறோம் பாருங்க, எம்மாத்தன் பாருங்க, இந்த இடத்துல ரொம்ப அழகா தெளிவுபடுத்துறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றாங்க. அதாவது நம்ம போன் ரெக்கார்டிங் பண்றோம், எப்படி நம்ம பண்றோம், நம்ம அந்த டைம்ல பேசுறோம், அவ்வளவுதான், அதோட முடிச்சுக்கிறோம். ஆனா பாத்தீங்கன்னா அது எனி டைம் அது பாட்டுன்னு நம்ம எப்பெல்லாம் பிளே பண்றோமோ அப்பெல்லாம் அது போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம சொல்லி முடிச்சது அது எப்பயோ ஒரு டைம் தான் சொன்னோம், ஆனா போயிட்டு அதே மாதிரிதான்
பகவானுடைய யோகமாயா சக்தியிலிருந்து பிரிஞ்சது வந்ததுதான் இந்த மகாமாயா. இந்த மகாமாயோட செயல்பாடு அது சுதந்திரமாக அது செயல்பட்டு தான் இருக்கும். சரிங்களா? அது ரொம்ப தெளிவா இந்த விஞ்ஞான பூர்வமா ரொம்ப அழகா தெளிவுபடுத்துறாங்க. இதை மட்டும் நம்ம மறக்க வேண்டாம். இதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதையிலையும் பாத்தீங்கன்னா 9ஆம் அத்தியாயத்துல, அதாவது ராஜ வித்யா ராஜ குவியோகத்துல 10வது பாதத்துல ரொம்ப தெளிவா கொடுத்துருக்காங்க. இதுலயே இல்லைங்களா? சரி, இப்போ இன்னொரு உதாரணம் கொடுக்கிறார். இவர் பாருங்க. அப்படியே கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. வேறொரு உதாரணம் கொடுக்க வேண்டுமானால், ஒரு பசு தனக்கென்று சில சக்திகளை கொண்டுள்ளது. அது விரும்பினால் யாரையாவது எட்டி உதைக்கலாம். அது அதனுடைய ஸ்வரூப சக்தியாகும். அதாவது அதனுடைய நேரடியான சக்தி. அது பாலும் அளிக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த பாலை ஒருவர் அருந்தினால் அந்த பசுவின் பிரிந்த சக்தியான பாலின் மூலம் அவர் பயனடைகின்றார். யோகமாயை மற்றும் மகாமாயை இவை இரண்டுமே பிரமிப்படைய செய்வதற்கும் வெற்றி கொள்வதற்குமான சக்திகளை கொண்டுள்ளன. மகாமாயையானது பௌத்திக உலகில் உள்ள உயிர்வாளிகளை வெற்றி கொள்கிறது. அதே சமயம் யோக மாயையானது பகவானின் நித்திய சகாக்களான முக்தியடைந்த ஆத்மாக்களையும் இன்னும் பலனையும் கூட வெற்றி கொள்கின்றது. கற்றுண்ட ஆத்மாக்களும் முக்தியடைந்த ஆன்மாக்களும் கூடவே பகவானும் மாயையினால் பிரமிப்படைகின்றனர். என்றாலும் இவை இரண்டும் வெவ்வேறு விதமான பிரமிப்பாகும். இவை மாயையின் வெவ்வேறு தோற்றங்களாக ஏற்படுகின்றன. இந்த வித்தியாசத்தின் தன்மை மற்றும் ஆழத்தை பற்றி அதிகம் கூற வேண்டியதில்லை. மகாமாயை உயிர் வாழிகள் தங்களின் ஸ்வரூப நிலையை, உண்மையான நித்திய அடையாளத்தை மறக்கும்படி செய்கின்றது. அதே சமயம் யோக மாயையும் பகவான் தன்னுடைய ஸ்வரூபத்தை மறந்துவிடச் செய்கின்றது. வித்தியாசம் என்னவென்றால், மகாமாயையினால் பிரமிப்படையும் உயிர்வாளிகள் அறியாமையின் காரணமாக தங்களின் அடையாளத்தை மறந்து அதற்காக அவர்கள் துன்பப்படுகின்றனர். ஆனால் யோகை மாயையானது பகவான் தன் லீலைகளில் அதிகம் ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக தன்னுடைய அடையாளத்தை அவர் மறக்கும்படி செய்கின்றது. அந்த வார்த்தை என்ன? கோலோக பிரபுஜி, கோலோக. சரிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. முடிச்சிருங்க. வாசிக்கிறோம். கோலோக பிருந்தாவனத்தில் தன்னுடைய அன்னை யசோதைமையினால் தண்டிக்கப்படும் போது நான் பரமபுருஷர் என்பது பகவான் கிருஷ்ணருக்கு தெரியாது. தான் பகவான் என்பதை கிருஷ்ணரே மறக்கும் விதத்தில் யோகமாயை செயல்படுகிறது. அதன் மூலம் அன்பான பெற்றோரை சார்ந்திருக்கும் குழந்தையாக வாத்சல்ய ரசத்தில் தன்னுடைய குழந்தை பருவ லீலைகளை அவரால் அனுபவிக்க முடிகிறது. இந்த பிரத்யேகமான மறதியானது கிருஷ்ணர் தன்னுடைய நித்திய சகாக்களுடன் பலவிதமான உறவு முறைகளை அனுபவிக்க அனுமதிக்கிறது. செல்ல பிள்ளையாக மட்டுமின்றி சகோதரனாக, உடன் பிறந்தவரின் மகனாக, கள்ளக்காதலனாக, இப்படியும் கூட இவ்வாறாக யோக மாயையானது பகவான் தான் கடவுள் என்பதை மறக்கச் செய்து அதன் மூலம் அவர் உதவி புரிகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஓகே, இப்ப இந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடத்துல நம்ம வந்திருக்கிறோம் இல்லைங்களா? இந்த மகாமாயா இவ்வளவு நாள் நம்ம படிச்சது எல்லாமே மகாமாயாவோட செயல்பாடு பத்தியா நம்ம படிச்சிருந்தோம். யோக மாயாவோட செயல்பாடு பாருங்க. இப்போ யோக மாயா செயல்பாடு பகவானையே மறைக்குது இல்லைங்களா? பகவான் மறைக்குதுன்னா அவரோட லீலையை ஆனந்தப்படுத்துறதுக்காக தான் மறைக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம எப்படி சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பக்தர், தூய அனநீக பக்தரா இருக்காரு ஒருத்தர், பகவான் அதாவது ரொம்ப தூய பக்தரா இருக்காரு. அவரு முக்திக்கான எல்லா விதமான சாத்வீகமா அவர் செயல்படுறார். அதாவது சுத்த சத்துவத்துல அவர் செயல்பட்டு இருக்கார். பிரம்ம நிலை அடையறதுக்கு எல்லா விதமான முயற்சி பண்ணிட்டு இருக்கார். பிரம்ம நிலை அடையறதுக்கு எல்லா விதமான சாராம்சமும் அவர்கிட்ட இருக்கு. ஆனாலும் அவருக்கு ஒரு சில தடுங்கள்லாம் வரும். தடுங்கல் வர காரணம் என்னன்னா, இந்த யோக மாயா பகவானை எப்படி மறைக்குதுன்றீங்களா? அதுதான் இங்க இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தன்னுடைய பகவானை நாம காதலனாகவோ, அதாவது கணவராகவோ, மனைவியாகவோ, மகனாகவோ, மகளாகவோ, பிள்ளையாகவோ,
ஏதோ ஒரு வகையில நண்பனாகவோ நம்ம உறவு கொள்ளும் போது பாத்தீங்கன்னா இந்த ரசத்து மூலியமாக நாம உறவாடும் பொழுது நமக்கு இந்த யோக மாயா வந்து நம்மளை லீலையில நம்மளை அதிகம் கஷ்டப்படுத்தும். சில இடத்துல கஷ்டப்படுத்தும், அதை மறைக்கும். ஆனா அது ஆனந்தத்தை கொடுக்கும். அது இப்ப பகவானுக்கு எப்படி யசோதாய்க்கு ஹெல்ப் பண்ண முடியாம இருந்தாலும் அவர் என்ன பண்றார், தன்னுடைய தாய்க்கு என்ன செய்யணுமோ, மகன் ஸ்தானத்துல என்ன செய்யணுமோ அதை அவர் கரெக்டா ஒரு சாதாரண ஒரு மனித பிறவியா இருக்கிற மாதிரி செய்யறது அது செயல்படுறார். அது ஒரு ஆனந்தம் இல்லைங்களா? அது ஒரு ஆனந்தம், தனி மகத்துவம். இதுதான் வந்து ராதாராணிக்கும் பகவானுக்கும் உள்ள ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, கலியுகத்துல நாம 2 பேருமே வந்து ஒரு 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 அவதாரம் கொடுப்போம் அப்படின்னு அவரு லீலையில சொல்றார். அப்ப சொன்ன உடனே பகவான் சொன்ன உடனே ராதையும் ஒத்துக்கிறாங்க. அப்போ பகவானும் ராதையும் சேர்ந்து ஒரு ஒரு லீலை அந்த ஒரு ஒரு அவதாரம் கொடுக்குறாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரகசியமான அவதாரம் சொல்லுவாங்க. அதான் குவிய அவதாரம் சொல்லப்படுது. அந்த குவிய அவதாரம் எதுன்னா பகவான் சைத்தன்யர். அவரோட சைத்தன்ய அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா ரகசியமான அவதாரம். இந்த அவதாரத்தை யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ கண்டிப்பாக முக்திக்கான வழி கிடைக்கும் அப்படின்றது பத்ம புராணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. பத்ம புராணத்துல சிவபெருமான் தன்னுடைய பார்வை தாயார்கிட்ட உபதேசம் பண்ணும்போது இந்த இடத்தை கோடிட்டு காமிச்சிருக்காரு. கலியுகத்துல பகவான் கிருஷ்ணரும் ராதையும் 2 பேருமே ஒரு அவதாரம் கொடுப்பாங்க. அது ஒரு ரகசியமான அவதாரம். பகவான் எண்ணற்ற அவதாரம் கொடுப்பார். அதுல ஒரு அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா இது ரகசியமான அவதாரம் சொல்லப்படுது. சோ எது சொல்ல வரேன்னா, மனித பிறவியா வந்த பிறகு அவர் வந்து அதுல அவங்க நிறைய விஷயத்துல லீலை பண்ணிருக்காரு. அவர் ஒரு சில விஷயத்துல எல்லாம் அசிங்கப்பட்டிருக்காருன்னா அந்த இடத்துல அந்த யோக மாயாவுடைய சக்தி மறைக்கப்படுகிறது. அசிங்கம்னா என்னது? ஒரு இடத்துல ஒரு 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 கலந்துரையாடல் நடக்குது. அந்த இடத்துல வந்து தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வருது. அப்போ அந்த இடத்துல நான் பகவான்கிட்ட உடனே சங்கு எடுத்து கையில எடுத்து சக்கரத்தை எடுத்து அவனுக்கு கொன்னுருக்கலாம் இல்லைங்களா? ஒரு பவர்ல வச்சு கொன்னுக்கலாம். சோ அதெல்லாம் இல்லாம அவர் அந்த இடத்துல லீலை பண்ணுன்றதுல அந்த யோக மாயா சக்தி மூலியமாக அங்க பகவானா காட்டாம ஒரு சாதாரண மனிதனாக அங்க காட்டப்படுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய சராமர் லீலால ரொம்ப அழகா, மத்திய லீலாலையும் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி யோக மாயா சக்தி மூலியமா தான் வரும். அதே வந்து மகாமாயா சக்தி மூலியமாக அது இயங்காது. அவ மகாமாயா சக்தி இயங்கும்போது நாம தான் இந்த 84 லட்சம் உயிர்வாழில இந்த 4 லட்சம் உயிர்வாழிகள் மட்டும்தான் இந்த மகாமாயா சக்தி மூலியமாக நாம மறைக்கப்படுறோம். இதுல ஏதாவது டவுட் இருந்தா ஏதாவது கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी प्रभु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா எல்லாம் மியூட்ல இருக்கு. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, இந்த வந்து பகவான் வந்து மகனாக நண்பனாக செயல்படும் போது வந்து அவரே யோக மாயினால மறைக்கப்படுறாருன்னு சொல்றாங்க. அவர் வந்து லீலைகளோட சந்தோஷத்தை அனுபவிக்க. ஆமா. இப்ப வந்து மகா மாயைன்றது வந்து நம்ம ஆமா என்னங்க பிரபுஜி? ஆமா, அது வெளிப்புற சக்தியால இயங்கப்படுறதுனால நாம வந்து அந்த இடத்துல நாம சுதந்திரமான பகவான் வந்து அவதாரம் கொடுக்கறது அவர் லீலையில அவதாரம் கொடுக்கிறார். நாம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து லீலை கிடையாது. நாம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய என்ன சொல்றது, நம்மளுடைய செயல் பண்றோம்னு சொல்றாங்க. ஆமா, நம்ம செயல் மூலியமாக நாம தீர்மானிக்கப்படுறோம். அது வந்து அவரு லீலை பண்றார். அந்த லீலையில தான் அவர் வந்து யோகமாய சக்தி மூலியமாக அவர் செய்யப்படுறார். ஒரு இடத்துல மறைக்கப்படுறார், ஒரு இடத்துல வந்து பகவான் வந்து அந்த மறைக்கப்படுறது ஆனந்தத்துக்காக தான், பக்தர்கள் ஆனந்தம் தான். இப்போ பகவான் வந்து சைத்தன்யரா அவதாரம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு பக்தர் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி உணர்றாரு அவர். ஏன்னா அங்க இது ராதா ராணி வந்து அந்த குளத்துல கைய வச்ச உடனே அந்த குளம் தண்ணி எல்லாம் வந்து எல்லோ கலர் ஆனது இல்லாம அந்த அந்த தண்ணியில யாரெல்லாம் குளிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் ஆனந்தம் அடைகிறாங்க இல்லைங்களா, சாதாரண பக்தர்கள். அப்போ பகவானும் அந்த இடத்துல போகும்போது அந்த யோகமாய சக்தியினால அவரும் அந்த பவரம் மறைக்கப்பட்டு ஒரு அந்த சக்தியின் மூலியமாக ஒரு பகவான் என்ற சக்தியை மறைக்கப்படுறாரு. அவர் மறைக்கப்பட்டவன சாதாரண ஒரு மனிதனாக அவரு அந்த தண்ணியிலிருந்து எழுந்து வரும்போது அவரை சந்தோஷமா, சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவர் தான் பகவான் ஆச்சு, அவர் தான் அது எல்லா விதமான தெரியுமே, தண்ணி உள்ள முக்கி வந்த பிறகு அவங்க எப்படி இருந்தா. அப்ப அந்த யோக மாயால மறைக்கப்படுற உண்மை வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா அது அந்த இடத்துல வெளியே வரும்போது அந்த யோக மாயா மறைக்கப்படுறதுனால அப்பவே அதே வந்து பகவான் வந்து தாயார் கிட்ட கேட்கிறார், கனகவதி தாயார் கிட்ட கேட்கிறார், அதாவது ராதா கிட்ட கேட்கிறார்.
நான் இது உள்ள இருந்து வெளியே வந்த பிறகு எனக்கு அவ்வளவு ஆனந்தம் அடைகிறேன் அப்படின்னு கேக்குறாங்க. தண்ணி உள்ள காலகை வச்ச உடனே அவ்வளவு ஆனந்தம் அடைகிறேன். அப்பதான் ராதே தாயார் சொல்றாங்க, நான் உன்னை 24 மணி நேரமும் துதிபாடின்னு இருக்கேன் இல்லையா, உனக்கு எல்லா விதமான பணிவிடை நான் செஞ்சுட்டு இருக்கேன் இல்லையா, உன்னுடைய முதல் பக்தன் இல்லையா நானு, சிவபெருமானுக்கு உகந்த பக்தன் இல்லையா நானு, அப்படிப்பட்ட பக்தன் உனக்கு இருக்கும்போது நான் எவ்வளவு ஆனந்தம் அடைவேன் அப்படின்ற நீ பாத்துக்கோ, அந்த ஆனந்தத்தை நீ அடையிறன. அப்பதான் பகவான் சொல்ற, அப்போ அவ்வளவு ஆனந்தம் இருக்கா, ஒரு பக்தரா இருக்கிறவன் என்ன துதி பாடுனா இவ்வளவு ஆனந்தம் கிடைக்குமா, அப்ப நான் ஒரு சாதாரண ஒரு பக்தனாக பிரிவு எடுக்கணும் தான் அந்த யோக மாயா சக்தி மூலியமாக சைத்தன்ய மகாபிரபு அவருடைய இவங்களுடைய ராதாவுடைய சாரத்திலையும் இவங்களோட அங்க பகவான் அவதாரம் கொடுக்கிறார். அவதாரம் கொடுத்து அங்க சாதாரண ஒரு மனிதனுக்கு என்ன கிடைக்குமோ பகவானுக்கு பக்தி பண்ணும்போது எப்படின்னா, ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா பூரிக்கு வந்திருக்காரு, பூரிக்கு எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. யாரு, நித்யானந்த பிரபு வரார், அத்வைதர், எல்லா கதாதாரெல்லாம் எல்லாம் அவருடைய சகாக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. பூரி, அதாவது கல்கட்டால இருந்து பூரிக்கு வந்துட்டு இருக்காங்க. பூரிக்கு வர வழியில பகவானுக்கு என்னன்னா அதாவது யோகமாயா சக்தியால மறைக்கப்படுறாரு பகவான. மறைக்கப்பட்டவன என்ன பண்றாருன்னா அங்க ஓடியாடுறாரு. ஒரு சாதாரண பக்தர் என்ன பண்ணுவான், இப்ப நம்ம கூட பாத்தீங்கன்னா சிதம்பரம் கோவிலுக்கு போகணும்னு வச்சுங்களேன், ஒரு பக்தரா இருக்கவன் சிதம்பரம் எப்ப போவோம் எப்ப போவோம் எப்ப போவோம் எப்ப போவோம்னு நினைச்சிட்டு இருப்பான் இல்லைங்களா. சிதம்பரத்தை எப்ப போய் அடையணும், எப்போ பகவானை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பான். அதே மாதிரிதான் அந்த இடத்துல பூரி ஜெகநாத்தை எப்போ பார்க்கணும்னு அங்க இருந்து அங்க சகாக்கள் மொத்தமா வரவரு அங்க இருந்து சீக்கிரமா ஓடியாந்துடுறாரு. ஓடியாந்து பகவானை தரிசிக்க வர்றார். தரிசிக்க வந்தோம்னா அந்த இடத்துல அவரு ஜெகநாத்தை பார்த்த உடனே அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. அவ்வளவு பிரேம பக்தியா என்ன கண்ணுல தண்ணியா ஜலமா கொட்டு அப்படியே பகவான் கீழே விழுந்துட்டார். கீழே அந்த இடத்துல அந்த பட்டாச்சாரி என்ன பண்றாரு, அந்த கோயிலோட தர்மகாத்தா அவர் என்ன பண்றாரு, என்னப்பா தண்ணி தெளிச்சு எழுப்புங்கப்பா அவரை படுத்துருக்காரு. அவரு யாருன்றது கூட அவருக்கு தெரியல, அந்த பட்டாச்சாரிக்கு தெரியல. தெரியாம அவரு தண்ணி ஊத்தி தெளிக்கிறாங்க, எல்லாம் பண்ணி பாக்குறாங்க. இல்லப்பா என் ரூம்ல எதுவும் படுக்க வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோவில்ல இருந்து பட்டாச்சாரிய வீடு போய் பக்கத்துல இன்னமும் அந்த வீடு இருக்கு. இப்ப கூட சைத்தன்ய மகாபிரபு அங்க கொண்டு போய் படுக்க வைக்கிறாங்க. இல்ல சகாக்கள்லாம் இவங்க எல்லாம் ஓடிடுறாங்க. இவங்க எல்லாம் யாரு, நித்யானந்தா பிரபு, அத்வைதர், கதாதர், இவங்க எல்லாம் வராங்க. எல்லாம் பார்த்தா எல்லாம் கோசாமி எல்லாம் பார்த்தாங்கன்னா இங்க பார்த்தா இவரை காணும். அப்புறம் இவங்க அங்க கோவில்ல என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஒருத்தர் வந்தாரு, அப்படியே பகவானை பார்த்து ஒரே பிரேம பக்தியில பண்ணாரு, மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு, அப்படியே மூச்சு பேச்சு இல்லாம இருக்காரு, என்ன ஆச்சுன்னே தெரியல, ஆனால் பட்டாச்சாரிய வீட்டுல வச்சிருக்காங்க. அடே அவர்தான் பகவான் சைத்தன்ய மகாபிரபு அப்படின்னு சொன்ன உடனே பட்டாச்சாரிய எல்லாம் கூட்டும் போய் காட்டுறாங்க. காட்டின உடனே அப்படியே படுத்துருக்காரு. இவர் என்னப்பா இவர் இறந்துட்டாரா என்னன்னு தெரியல, இந்த மாதிரி கிடக்குறாரப்பா அப்படின்னா, அவர் இறக்கலைங்க, யோக சக்தி யோகமாயா சக்தியில மறைக்கப்பட்டிருக்காருங்க. ஒண்ணு இல்லைங்க, எல்லாரும் சேர்ந்து ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராமான்னு சொல்லி பாருங்க, உடனே எழுந்து உட்காருங்க. எல்லாரும் எழுந்து கீர்த்தனை பண்ணுவாங்க. கீர்த்தனை பண்ண எழுந்து உட்காந்து ஜெகன்னு பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஸ்டோரி எல்லாம், ரொம்ப அழகா இருக்கும். உடனே திரும்ப அங்க இருந்து ஓடியாந்து, ஏன்னா இதெல்லாம் ஒரு பிரேம பக்தியில வருது. பகவானுடைய பிரேம பக்தியில ஒரு பக்தனா எப்படிலாம் பகவானை துதிபாட முடியும், எப்படிலாம் ஆனந்தம் அடைய முடியும்ன்றத பகவான் சைத்தன்ய லீலையை படிச்சோம்னா அவ்வளவு நல்லா இருக்கும். ஒரு சாதாரண நம்ம நினைப்போம், இவர்தான் பகவானுடைய அவதாரம் சொல்லும் போது பகவான் எப்படி இருப்பாரு, அப்படிலாம் இல்லாம யோகமாயா சக்தி மூலியமாக மறைக்கப்பட்டு சாதாரண மனிதனாக ஒரு பக்தன் எப்படிலாம் இருக்கணும்ன்றத அந்த அவருடைய லீலையை படிச்சாவே போதும். 48 வருஷம் பிறந்து இருந்தாலும், இந்த பூலோகத்துல இருந்தாலும் அவ்வளவு லீலை பண்ணிட்டு போயிருக்கார் பகவான் சைத்தன்யர். இதுவும் யோகமாயா சக்தியில தான் அது இயங்கப்பட்டிருக்கு. நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. இதை மேலும் விளக்குவதற்காக ஒரு உதாரணம் கொடுக்கப்படலாம். பார்வையற்ற ஒரு மனிதனால் எதையும் காண முடியாது. குழந்தைகள் கண்ணாமூச்சி விளையாடும் போது ஒரு குழந்தை தன் கண்களை மூடிக்கொள்கின்றது, மற்ற குழந்தைகள் ஒளிந்து கொள்கின்றன. இந்த குழந்தையின் கண்கள் மூடப்பட்டுள்ளதால் அவனால் பார்க்க முடியாது. பார்வையற்ற ஒருவனால் பார்க்க முடியாது, இந்த குழந்தையாலும் பார்க்க முடியாது. இருவரில் ஒருவர் கூட பார்க்க முடியாது. ஆனால் இவர்கள் ஆனால் இவர்கள் இருவருக்கிடையிலும் பெருத்த வித்தியாசம் உள்ளது. பார்வையற்றவன் பார்க்க முடியாமல் இருப்பது அவனது துன்பத்திற்கான காரணமாகின்றது. இஃது அவனது விருப்பத்திற்கு எதிரானது. அவன் கட்டாயப்படுத்தப்படுகின்றான். இந்த குழந்தையினாலும் பார்க்க முடியவில்லை.
ஆனால் குழந்தை அந்த விளையாட்டை அனுபவிக்கிறான். தன்னுடைய சொந்த விருப்பத்தினால் அந்த குழந்தை பார்வையற்றவனாக காட்சி அளிக்கின்றான். அது அந்த குழந்தைக்கு சந்தோஷத்தை அளிக்கிறது. அக்குழந்தை கட்டாயப்படுத்தப்படுவதில்லை. அதேபோல் உயிர்வாழிகள் தங்களின் நித்தியமான அடையாளத்தை மறக்கும்போது அவர்கள் துன்பப்படுகின்றனர். தங்கள் அடையாளத்தை மறக்கும்படி அவர்கள் கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். ஆனால் யோக மாயையானது கடவுள் தன்னுடைய அடையாளத்தை மறக்கும்படி செய்கின்றது. இதன் மூலம் தான் அன்னை யசோதையின் மைந்தன் என்றோ அல்லது ஸ்ரீ தாமாவின் நண்பன் என்றோ அவர் நினைக்க முடியும். இவ்வாறாக பகவான் தன் சகாக்களுடன் பல்வேறு ரசங்களில் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். இவ்விஷயத்தில் பகவான் தான் கடவுள் என்பதை தெரிந்து கொண்டே அதை மறக்கிறார். அவர் இதை யோக மாயையின் துணையுடன் செயல்படுத்துகிறார். குருச்சேத்திரத்தில் முனிவர்கள் கிருஷ்ணரிடம் கூறினர், ந எம் விதந்தி அமி பூபா ஏகா ராமாஷ் விருஷ்ணயக மாயா ஜவனிகா சன்னம் ஆத்மானம் காலம் ஈஸ்வரம். இந்த அரசர்களோ உங்களின் நெருங்கிய சங்கத்தில் உள்ள விருஷ்ணிகளோ கூட உங்களை எல்லா இருப்புகளின் ஆத்மாவாகவும் காலத்தின் உந்துதலாகவும் பரம கட்டுப்பாட்டாளராகவும் அறிவதில்லை. நீங்கள் மாயையின் திரையினால் மூடப்பட்டுள்ளீர்கள் என்று அவர்கள் கருதுகின்றனர். ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் 84வது அத்தியாயம் 23வது ஸ்லோகம். இதற்கான பொருளுரையில் நாம் காணலாம். பகவான் கிருஷ்ணரின் குடும்பத்தினரான விருஷ்ணிகள் கிருஷ்ணரே படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர்வாளியின் இதயத்தினுள்ளும் வசிக்கும் பரமாத்மா என்பதை அறியும் அளவிற்கு மிகவும் நெருங்கிய பழக்கத்தில் இருந்தனர் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் விளக்குகிறார். மேலும் குருச்சேத்திரத்தில் இருந்த கிருஷ்ணரின் பக்தர் அல்லாத அரசர்கள் அவர் அனைத்தையும் அழிக்கும் காலம் என்பதை அவர் அனைத்தையும் அழிக்கும் காலம் என்பதை அறிந்திருக்கவில்லை. பக்தர்கள் மற்றும் பக்தர் அல்லாதவர்கள் என இரு வகையினருமே மாயையினால் மறைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் வெவ்வேறு வழிகளில் மறைக்கப்பட்டுள்ளனர். பௌதீகவாதிகளுக்கு மகாமாயை என்பது மயக்கும் வெளிப்புற சக்தியாக செயல்படுகிறது. ஆனால் வைஷ்ணவர்களுக்கு அதுவே யோகமாயை எனப்படும் உள்ளுரை சக்தியாக செயல்படுகிறது. அது பரமபுருஷ பகவானின் மாட்சிமையை அறிந்து கொள்வதை மறைத்து அவர்களை பகவானின் நித்திய ஆனந்தமயமான லீலைகளில் ஈடுபடுத்த வைக்கின்றது. ஸ்ரீல பிரபுபாதர் யோக மாயைக்கும் மகா மாயைக்கும் இடையிலான உறவினை ஸ்ரீமத் பாகவதத்திற்கான 2வது காண்டம் 9வது அத்தியாயம் 34வது ஸ்லோகத்தில் தனது பொருளுரையில் கீழ்கண்டவாறு விளக்குகின்றார். அனைத்தையும் பகவான் கிருஷ்ணருடன் சம்பந்தப்படுத்தும் சரியான முடிவு யோகமாயா அல்லது ஒன்றுபடுத்தும் சக்தி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு விஷயத்தை கிருஷ்ணரிடம் இருந்து பிரிக்கும் தவறான மனோபாவம் பகவானின் தைதி மாயா அல்லது மகா மாயா என்று அழைக்கப்படுகிறது. அவரோடு சம்பந்தப்பட்டிருக்காமல் எதுவுமே இருப்பு கொள்ள முடியாது என்பதால் இவ்விரண்டு மாயாக்களும் கூட பகவானுடன் சம்பந்தப்பட்டுள்ளன. அப்படி பார்க்கும்போது பகவானுடனான சம்பந்தத்தை விலக்கிக் கொள்ளும் தவறான மனோபாவமானது பொய்யானது அல்ல, ஆனால் மாயையானதாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் 3வது காண்டம் 16வது அத்தியாயம் 9வது ஸ்லோகத்திற்கான தன்னுடைய பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் யோக மாயைக்கும் மகா மாயைக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை மேலும் விளக்குகிறார். பரமபுருஷ பகவானின் உட்புற மற்றும் வெளிப்புற சக்திகளின் வித்தியாசம் என்னவென்றால், உட்புற சக்தியில் அல்லது ஆன்மீக உலகத்தில் எல்லா ஐஸ்வர்யங்களும் தொந்தரவுக்கு ஆளாகாமல் இருக்கின்றன. மாறாக வெளிப்புற அல்லது பௌதீக சக்தியில் எல்லா ஐஸ்வர்யங்களுமே தற்காலிக தோற்றமாகும். பௌதீக மற்றும் ஆன்மீக லோகங்கள் இவை இரண்டிலுமே பகவானின் ஆதிபத்தியம் சமமாகவே உள்ளது.
ஆனால் ஆன்மீக உலகம் கடவுளின் சாம்ராஜ்யம் என்று அழைக்கப்படுகிறது. அதே சமயம் இந்த பௌதிக உலகம் மாயையின் சாம்ராஜ்யம் என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் எது நிலை நிஜமில்லையோ அதையே மாயா என்ற சொல் குறிக்கின்றது. பௌதீக உலகின் ஐஸ்வர்யங்கள் ஒரு பிரதிபிம்பம் தான். இந்த பௌதீக உலகமானது வேர்கள் மேல் நோக்கியும் கிளைகள் கீழ் நோக்கியும் இருக்கும் ஒரு மரத்தை போன்றது என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. இதன் பொருள் என்னவென்றால், இந்த பௌதிக உலகமானது ஆன்மீக உலகின் நிழல் போன்றது. உண்மையான ஐஸ்வர்யங்கள் ஆன்மீக உலகில்தான் உள்ளன. ஆன்மீக உலகின் ஆதிபத்திய தெய்வமாக பகவானே உள்ளார். மாறாக இந்த பௌதீக உலகில் பல ஆளுநர்கள் உள்ளனர். இதுவே உட்புற மற்றும் வெளிப்புற சக்திகளுக்கு இடையிலான வித்தியாசமாகும். தானே உட்புற சக்தியின் ஆதிக்க நாயகனாக இருந்தும் அவரது தாமரை திருவடிகளை கழுவிய புனித நீரினால் தான் இந்த பௌதீக உலகம் தூய்மைப்படுத்தப்பட்டது என்றாலும், பிராமணர்களின் மீது வைஷ்ணவர்களின் மீதும் பகவான் மிகப்பெரிய மதிப்பு கொண்டுள்ளார். வைஷ்ணவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் பகவானை அந்த அளவு மதிப்பு தரும்போது, அம்மாதிரி உயர்ந்த நபர்களுக்கு எவ்வாறு ஒருவர் அதே போன்ற மரியாதையை தர மறுக்க முடியும்? பரமபுருஷ பகவானின் சக்தி விஷ்ணு மாயா என்றும் அறியப்படுகிறது. பின்வரும் ஸ்லோகம் இந்த விஷ்ணு மாயையை குறிப்பிடுகிறது. இந்த ஸ்லோகத்திற்கான தன்னுடைய விரிவான பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் விஷ்ணு மாயையானது எவ்வாறு யோக மாயை மற்றும் மகா மாயையை என்று இரு வகையாக செயல்படுகிறது என்று விளக்குகிறார். விஷ்ணோர் மாயா பகவதி யயா சம்மோஹிதம் ஜகத் ஆதிஷ்டா பிரபுனாம் ஷேன கார்யார்த்தே சம்பவிஷ்யதி. பரமபுருஷ பகவானுக்கு நிகரான விஷ்ணு மாயை என்று அறியப்படும் சக்தியானவள் பகவான் கிருஷ்ணருடன் கூடவே தோன்றுகிறாள். பல்வேறு பரிணாமத்தில் செயல்படும் இவள் பௌதீக மற்றும் ஆன்மீக லோகங்கள் அனைத்தையுமே வசியப்படுத்தி விடுகிறாள். அவள் பகவானின் செயலை நிறைவேற்றும் பொருட்டு தன் பிரபுவின் ஆணைப்படி தன்னுடைய வெவ்வேறு சக்திகளுடன் தோன்றுகிறாள். ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் 1வது அத்தியாயம் 25வது ஸ்லோகம். மேற்கண்ட ஸ்லோகத்திற்கான தன்னுடைய பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் பின்வருமாறு விளக்குகிறார். பராஸ்ய சக்தி விவிதைவ ஸ்ரூயதே வேதாஸ்வதர உபனிஷத் 6.8. பரமபுருஷ பகவானின் சக்திகள் யோகமாயை மகாமாயை முதலான பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றன என்று வேதங்கள் கூறுகின்றன. குளிரூட்டவும் உஷ்ணப்படுத்தவும் பயன்படுத்தப்படும் சக்தி ஒன்றுதான். அதே போலவே இறுதியாக பார்த்தால் பகவானின் சக்தியும் ஒன்றே. பகவானின் சக்தி ஆன்மீக உலகம் மற்றும் பௌதீக உலகம் இரண்டிலும் செயல்படுகிறது. ஒரே மின்சார சக்தி எவ்வாறு ஹீட்டரிலும் கூலரிலும் செயல்படுமோ அதே போல் பகவானின் சக்தி ஆன்மீக உலகில் யோக மாயையாகவும் பௌதீக உலகில் மகா மாயையாகவும் செயல்படுகின்றது. பௌதீக உலகில் மகா மாயையாக செயல்படும் இந்த சக்தியானது பந்தப்பட்ட ஆத்மாக்கள் தங்கள் பக்தி தொண்டினை மென்மேலும் இழந்து விடுமாறு செய்கின்றது. யயா சம்மோஹிதோ ஜீவ ஆத்மானம் சத்குணாத்மகம். ஸ்ரீமத் பாகவதம் 1வது காண்டம் 7வது அத்தியாயம் 5வது ஸ்லோகம் என்று கூறப்படுவது போல் பௌதீக உலகில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மா தான் ஜட இயற்கையின் முக்குணங்களானவன் திரிகுண என்று நினைக்கிறான். இதுவே உடல் சார்ந்த எண்ணத்துடன் கூடிய வாழ்க்கையாகும். பௌதிக சக்தியின் முக்குணங்களுடன் ஆன தொடர்பின் காரணத்தினால் ஒவ்வொருவனும் தன்னை உடலுடன் அடையாளப்படுத்திக் கொள்கிறான். சிலர் தங்களை பிராமணர்களாகவோ, இன்னும் சிலர் தங்களை சத்திரியர்களாகவோ, மற்றும் சிலர் தங்களை வைஷ்யவனாகவோ அல்லது சூத்திரனாகவோ நினைத்துக் கொள்கின்றனர். உண்மையில் எப்படி பார்த்தாலும் ஒருவன் பிராமணனும் அல்ல, சத்திரியனும் அல்ல, வைஷ்ணவனும் அல்ல, சூத்திரனும் அல்ல. அவன் பகவானின் ஒரு அம்சம், மமைவாம்ச. ஆனால் அவன் பௌதீக சக்தியான மகா மாயையினால் மறைக்கப்பட்டிருப்பதால் இவ்வாறு பல்வேறு விதமான
பல்வேறு விதமாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறான். எப்படி இருப்பினும் பந்தப்பட்டிருக்கும் இந்த ஆத்மா முக்தி அடைந்தவுடன் தான் பகவான் கிருஷ்ணரின் நித்திய சேவகன் என்று அவன் தன்னை கருதுவான். ஜீவேர ஸ்வரூப ஹய கிருஷ்ணரே நித்திய தாச. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 20வது அத்தியாயம் 108வது ஸ்லோகம். அவன் அந்த நிலைக்கு வரும்போது அதே மகாமாயை சக்தியானது யோக மாயையாக செயல்பட்டு அவன் தூய்மை அடைவதிலும் அவனுடைய சக்தியை பகவானின் சேவையில் அர்ப்பணிப்பதிலும் மென்மேலும் அவனுக்கு உதவி செய்கிறது. 2 விஷயங்களிலுமே, அதாவது இந்த ஆத்மா கட்டுண்டிருந்தாலும் அல்லது முக்தி அடைந்திருந்தாலும் கூட பகவான் பரமமானவரே. பகவத்கீதையில் 9வது அத்தியாயம் 10வது ஸ்லோகம் கூறப்பட்டுள்ளது போல, மயாத்யக்ஷேன பிரஹிருதி சூயதே சராச்சரம். பரமபுருஷ பகவானின் கட்டளையின் படியே பௌதீக சக்தியான இந்த மகாமாயை கட்டுண்ட ஆத்மாக்களின் மீது செயல்படுகின்றது. பிரஹிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக அகங்கார விமூட்டாத்மா கர்த்தாகம் இதி மன்யத்தே. பௌதீக இயற்கையின் முக்குணங்களின் ஆதிக்கத்தில் உள்ள மதியிழந்த ஆன்மீக ஆத்மா உண்மையில் இயற்கையினால் செய்யப்படும் செயல்களை தானே செய்வதாக எண்ணுகிறான். பகவத்கீதை 3வது அத்தியாயம் 27வது ஸ்லோகம். பந்தப்பட்ட ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் நாம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? இப்ப நம்ம ரெண்டு பக்கம் படிச்சோம். 2 பக்கத்துல மாதாஜி இப்ப ரொம்ப அழகா படிச்சாங்க. இப்ப ஸ்ரீமத் பாகவத்துல 3வது காண்டத்துல 16வது அத்தியாயத்துல 9வது ஸ்லோகத்துல என்ன ஸ்லோகம்? தன்னுடைய பொருளுரையில் சில பிரபுபாதா, அதாவது யோக மாயைக்கும் மகாமாயைக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம ரொம்ப அழகா கோடிட்டு காமிச்சார் இல்லைங்களா? சரி, இப்ப யோக மாயா சக்தின்றது என்ன சக்தி, மகாமாயா சக்தி என்றது என்ன சக்தி, ஏன் யோகமாயா சக்தியில பகவான மறைக்கப்படுறார், ஏன் அதே மாதிரி மகாமாயா சக்தியில ஏன் நம்மள மறைக்கப்படுறாங்க, இதோட சாராம்சம் சொல்ல முடியுமா? அதுக்குள்ளேயே ஆன்சர் இருக்கு. நீங்க இப்ப நான் சொன்னதுலயே ஆன்சர் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. படிச்சுட்டே போனா சொல்லுங்க மாதாஜி. என்ன கேட்டீங்க பிரபுஜி? இப்போ யோக மாயா சக்தி என்ன மாதிரி சக்தி அது அப்ப நாம படிச்சோம் இல்லைங்களா? யோக மாயா சக்தி என்ன சக்தி, ஏன் யோக மாயா சக்தி பகவான மறைக்கப்படுறாரு, அதே மாதிரி மகாமாயா சக்தின்றது இந்த வெளிப்புற சக்தி, இது ஏன் நம்மள மறைக்கப்படுறது அப்படின்றதையும் ரெண்டுத்துக்கும் ஒரு விளக்கம் கொடுக்க முடியுமா நான் கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யோகமாயா பகவான் ஸ்வரூபத்தை மறைக்குது. அது பகவானோட ஆனந்த லீலைகள்ல அவர் ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் பகவான்றதையே மறந்து செயல்பட தூண்டுது யோகமாயா. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். மகாமாயா என்றது பகவான்கிட்ட இருந்து பிரிந்த ஜடசக்தி. அதுவும் மக்கள் பௌதிக இதுல துன்பப்படுறதுக்கு காரணம் மகாமாயாவா தான் பிரபுஜி ஆகுது. அது அதுவுமே பகவான்ல இருந்து பிரிந்த ஜடசக்தி மகாமாயன்றது நம்ம துன்பங்களுக்கு காரணமா இருக்கு. யோகமாயா பகவானுடைய லீலைகளுக்கும் ஆனந்தத்துக்கும் காரணமா இருக்கு. அது பகவான்றத மறக்க செய்யுது. அது வைஷ்ணவர்களும் இவங்க அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறாங்க. ரொம்ப அழகா புரிஞ்சுட்டீங்க மாதாஜி. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. வேற விளக்கம் கொடுக்க முடியுமா? நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க? இப்ப மாதாஜி சொன்னாங்க, எல்லாரும் பேசுங்க, ஏன்னா அப்பதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். நம்ம அப்படியே படிச்சுக்கிட்டே போனா அது நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் விரிவா தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் மியூட் பண்ணி பேசலாம். யாரும் மியூட் பண்ண முடியலையா? பிரபுஜி, மாதாஜி. பிரபுஜி. படிச்சதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. யோகமாயா ஆன்மீக சக்திக்கும் மகாமாயா பௌதீகத்துக்கும் காரணமா இருக்காங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி. உட்புற வெளிப்புற
வெளிப்புற உட்புற சக்தி. ஏன்னா நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய செயல், நம்மளுடைய கர்மா, நாம என்ன செய்யணும்ன்றத நாம உன்னிப்பா நம்ம கவனிக்க முடியும் இல்லைங்களா? இப்ப நம்ம நேத்து கூட சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? யாராவது நம்ம எதிர்த்தாப்புல பேசுறவங்க என்ன தன்மையில பேசுறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன். புரிஞ்சுக்கும் போது நம்ம இயற்கையா புரியும் போது டக்குன்னு நம்ம சில கோவம் வரும். நமக்கு அவரு நம்மள கோவமா பேசினா நமக்கு ஒரு எதிர்வினை நமக்கு ஆக்குவோம் இல்லைங்களா? அப்போ நாம அங்க இருந்து வெளியே வந்துடும். அதை நம்ம புரியறதுக்காக தான் இந்த மாய சக்தியை நம்ம படிக்கிறோம். அப்போ அவர் கோவப்படுறாருன்னா சரி, அவர் இந்த யோக மகாமாய சக்தியில இயக்கப்படுறார். நாம அதுக்கு ஆளாகக்கூடாது. நாம சாத்வீகமா நாம இருக்கிறோம். சத்துவத்துல நம்ம சுத்த சத்துவத்துல டிராவல் ஆகி பண்ணிட்டு இருக்கோம். அப்ப அந்த இடத்துல நாம நிக்கிறது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சரணாகதி அடைந்து, எப்படி சரணாகதினா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம இன்னொரு நாளைக்கு பேசலாம் இதை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு நாம அங்க இருந்து விலகிறது தான் நமக்கு உகந்தது. அதுதான் நம்ம செயல்பாடு. இல்ல நாம எதிர்வினை ஆற்றோம்னா கண்டிப்பாக அந்த மகாமாய சக்தினால நாமளும் இயக்கப்படுவோம் அப்படின்றத நம்ம நேற்று படிக்கும் போது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அப்போ யோகமாயா சக்தின்றது பகவானை மறைக்கும் சக்தியாக இருக்கிறது. அது ஏன் அவருடைய லீலையிலால நாம அதை தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நாம கூட பக்தியில இருக்கிறோம், நல்ல வைஷ்ணவ குவாலிட்டில இருக்கிறோம், அதான் பிராமண குவாலிட்டில இருக்கோம்னு வச்சுக்கலாம். பிராமணன் சொல்றோட வைஷ்ணவன் சொல்றது நல்லது. வைஷ்ணவ குவாலிட்டியில் நம்ம இருக்கோம்னு வச்சுக்கலாம். வைஷ்ணவ குவாலிட்டி இருக்கும்போது அப்போ நமக்கும் அந்த யோகமாயா சக்தி நம்மள மறைக்கப்படுகிறது. ஏன்னா நாம ஒரு சாதாரண மனுஷனாக இருக்கிறோம். நம்ம யோகமாயா சக்தியில பகவானுக்கு நாம பக்தி கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது பகவானையே மறைக்கப்பட அந்த ரசத்தை நாம பருகிறோம். பகவானுடைய அவருடைய லீலையில அவருடைய பக்தியில இருக்கும்போது நாம பாத்தீங்கன்னா அந்த ரசத்தை கொடுக்கும்போது நம்மளும் அந்த சக்தியை நாம சாதாரண மனிதனாக நம்ம அந்த இடத்துல காட்டப்படுறாரு. இப்போ ஒரு சாதாரண மனுஷனா ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு தாய் கிட்ட போய் மகன் என்ன பண்ணுவான், அம்மா திட்டுறாங்கன்னா ஒரே கொஞ்சம் செய்வான், ஏதாவது ஒண்ணு சொல்லி அம்மா சமாதானம் பண்ணுவான். அது ஆன்மீகத்தில் இருக்கும்போது அது மாதிரி செய்ய முடியுமா? நாம இருக்க முடியாது இல்லையா? அப்ப யோகமாயா சக்தி அந்த இடத்துல மறைக்கப்படுது. அப்ப நம்ம ஒரு சாதாரண மனிதனாக இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பாசம் உருவாக்கப்படுது இல்லைங்களா? அந்த யோகமாயா சக்தி மூலியமா. இதுதான் இந்த இடத்துல நாம உன்னிப்பா நம்ம கவனிக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப இடத்துல இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த யோகமாயா சக்தி இன்னொன்னும் செயல்படுத்துது. இப்ப நம்ம வைஷ்ணவ குவாலிட்டியில் நம்ம இருக்கிறோம், ஒரு பிராமண குவாலிட்டியில் நம்ம இருக்கிறோம்னு வச்சுக்கலாம். நம்ம பிராமணனா, சத்திரியனா, வைசியனா, சூத்திரனா அப்படின்னு பாத்தீங்கன்னா இத யோகமாயா சக்தியிலையும் மறைக்கப்படுறது. அதே மாதிரி மகாமாயா சக்தியிலையும் மறைக்கப்படாது. அது பிரதிபலிக்குது. மகாமாயா சக்தி நான் ஒரு பிராமணன், நான் ஒரு சத்திரியன், நான் ஒரு சூத்திரன், நான் ஒரு வைசியன், மகாமாயா சக்தி நம்மளை இயக்குது. அதே நம்ம யோகமாயா சக்தி நம்மள என்ன பண்ணுது பாத்தீங்கன்னா அந்த சக்தியை நீ அந்த இடம் கிடையாது, உனக்கு வர்ணம் கிடையாது, நீ பகவானுடைய அம்சம் அப்படின்றத காட்டுது. இந்த இடத்துல ரொம்ப அழகா அதை குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப நாம எல்லாமே பாருங்க, 4 லட்சம் மனித பிறவி உள்ள 4 லட்சம் பிறவிகளுமே பகவானுடைய அம்சம் தான். இதே 16, 17 ஸ்ரீமத் பகவத்கீதையில பாத்தீங்கன்னா ஆலமரம், அந்த ஆலமரத்தை உதாரணம் கொடுப்பாங்க. ஆலமரம் எப்படி ஒரு விழுது மேல இருந்து கீழே அப்படி விழுது வருதோ, அதே தண்ணியில இருந்து அந்த பிரம்மத்தை பார்க்கும்போது தண்ணி குளத்துக்கு ஒரு குளம் இருக்குன்னா அந்த குளத்துக்கு பக்கத்துல ஒரு ஆலமரம் இருக்குன்னா நம்ம தண்ணியில பார்க்கும்போது தண்ணியோட பிம்பத்துல பார்க்கும்போது மரம் தலைகீழ தெரியும் இல்லைங்களா? அப்ப அந்த விழுது கீழே இருந்து மேல போற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஆனா அந்த மரம் இருக்கிறது உண்மை. ஆனா தண்ணியில இருக்கிற பிம்பம் அது டூப்ளிகேட். அது ஒரு பிம்பம் தான். அது ஒரு இதுதான். அதே போலதான் நாம உண்மைதான். நமக்குள்ள இருக்க பரமசக்தி உண்மைதான். ஆனா நாம செயல்பாடுனால, மாயத்தினால, அதாவது மகாமாயத்தினால நம்ம மறைக்கப்பட்டிருக்கோம். அதை மறைக்கப்பட்டிருக்கனால நம்ம அது பகவானுடைய பக்தியில செய்யும் போதுதான் அப்ப நாம என்ன ஆகும், அந்த மறைக்கும் சக்தி நம்மளுக்கு விட்டு விலக ஆரம்பிக்குது. அப்போ நாம சுத்த சத்துவத்துல செயல்படும் போது ஒரு வைஷ்ணவ குவாலிட்டியில நாம டிராவல் ஆகணும்ன்றது இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்படியே கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. வேற யாராவது படிக்கிறதா படிக்கலாம், அவங்க ரெஸ்ட் கொடுக்கலாம். வேற யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக பந்தப்பட்ட வாழ்வில் யாருக்குமே சுதந்திரம் கிடையாது. ஆனால் ஒருவன் மகாமாயையினால் குழப்பம் அடைந்திருப்பதால் அவன் முட்டாள்தனமாக தன்னை சுதந்திரமானவன் என்று நினைக்கிறான். அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. பகவத்கீதை 3வது அத்தியாயம் 27வது ஸ்லோகம்.
யோகம். ஆனால் பக்தி தொண்டு செய்வதன் மூலம் முக்தி அடையும் ஒரு கட்டுண்ட ஆத்மாவிற்கு தாஸ்யம், சக்கியம், வாத்சல்யம் மற்றும் மாதுரியம் போன்ற ஏதாவது ஒரு ரசத்தில் பரமபுருஷன் பகவானுடனான ஓர் உன்னத உறவினை அனுபவிப்பதற்கு மென்மேலும் அதிக வாய்ப்பளிக்கப்படுகின்றது. இவ்வாறாக பகவானின் விஷ்ணு மாயா என்ற சக்திக்கு ஆவரணிகா மற்றும் உன்மிக என்ற இரு அம்சங்கள் உள்ளன. பகவான் தோன்றிய போது அவருடைய சக்தி அவருடனேயே தோன்றி பல்வேறு வழிகளில் செயல்பட்டது. யசோதை, தேவகி இன்னும் பகவானின் நெருங்கிய உறவினர்களுடன் அது யோக மாயையாக செயல்படுகிறது. அதே சமயம் கம்சன், சல்லன் இன்னும் இது போன்ற மற்ற அசுரர்களுடன் அது வேறு விதமாக செயல்பட்டது. பகவான் கிருஷ்ணரின் கட்டளையின்படி அவருடைய சக்தியான யோக மாயை அவருடன் தோன்றி காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ற வகையில் வெவ்வேறு செயல்களை வெளிப்படுத்தியது. காரியார்த்தே சம்பவிஷ்யதி, பகவான் விருப்பப்படும் பல்வேறு நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு யோகமாயா வெவ்வேறு முறையில் செயல்பட்டது. பகவத்கீதையில் 9வது அத்தியாயம் 13வது ஸ்லோகம் உறுதி செய்யப்படுவது போல மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருத்திம் ஆஷ்ரிதா, பகவானின் தாமரை திருவடிகளில் முழுவதுமாக சரணடைந்த மகாத்மாக்கள் யோக மாயையினால் வழிநடத்தப்படுகின்றனர். மாறாக பக்தி தொண்டு அறவே இல்லாத துராத்மாக்கள் மகா மாயையினால் வழிநடத்தப்படுகின்றனர். ஸ்ரீமத் பாகவதத்தில் 10வது காண்டம் 17வது அத்தியாயம் 22வது ஸ்லோகத்திற்கான விளக்க உரையில் ஸ்ருதி மந்திரத்தை மேற்கோள் காட்டி பகவானின் உட்புற சக்தியை ஸ்ரீல பிரபுபாதர் பின்வருமாறு விளக்குகிறார். ஸ்ருதி அல்லது வேத மந்திரங்கள் ஸ்வரூப பூத்தையா நித்திய சக்தியா மாயா, அதாவது பகவானது நித்திய சக்தியான மாயையானது பகவானின் மூல ரூபத்துடன் இயற்கையாகவே ஒன்றியுள்ளது என்று குறிப்பிடுகின்றன. இவ்வாறாக பகவானின் நித்தியமான ஆன்மீக உடலில் எல்லையற்ற சக்தி உள்ளது. அது எந்தவித பிரயத்தனமும் இன்றி பரம சத்தியத்தின் அனைத்தையும் அறியவல்ல இச்சையின்படி எல்லா தோற்றங்களையும் திறமையாக கையாளுகிறது. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்தில் நாம் காணலாம், வைகுண்ட பிரம்மாண்ட கண சக்தி கார்ஜகய ஸ்வரூப சக்தி கார்ஜேர கிருஷ்ண சமாஸ்ரய. இந்த பௌதிக மற்றும் ஆன்மீக உலகங்கள் முறையே கிருஷ்ணரின் பகிரங்கா மற்றும் அந்தரங்கா சக்திகளின் பரிணாமங்களாகும். எனவே பௌதீக தோற்றங்கள் ஆன்மீக தோற்றங்கள் ஆகிய இரண்டிற்கும் பகவான் கிருஷ்ணரே ஆதி மூலம் ஆவார். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 20வது அத்தியாயம் 150வது ஸ்லோகம். பகவானின் உட்புற சக்தியின் 3 தோற்றங்களான சந்தினி, சம்பித் மற்றும் ஹலாதினி ஆகியவை அவருடைய வெளிப்புற சக்தியுடன் இணைந்து செயல்படுகின்றன. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்தின் பல இடங்களில் ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய பொருளுரையில் இம்மூன்று தோற்றங்களில் ஒவ்வொன்றும் பகவானின் வெளிப்புற சக்தியுடன் எவ்வாறு சம்பந்தப்பட்டுள்ளன என்று விளக்குகிறார். சந்தினி சக்தியை பற்றி அவர் எழுதுகிறார். கிருஷ்ணர் எப்போதும் பூரண ஆன்மீகமானவர். முழுமுதற் கடவுளின் பெற்றோர்கள் மட்டுமன்றி அவரது இருப்பிற்கான இதர உபகரணங்கள் அனைத்தும் நிச்சயமாக சந்தினி சக்தியின் தோற்றங்கள் ஆகும் அல்லது விசுத்த சத்துவ நிலையின் பரிமாற்றங்கள் எல்லாம். இதை இன்னும் தெளிவாக விளக்க வேண்டுமானால் அந்தரங்க சக்தியின் இந்த சந்தினி சக்தியானது ஆன்மீக உலகின் எல்லா வகையான பன்முகத்தன்மைகளையும் தோற்றுவித்து பராமரிக்கிறது என்று கூறலாம். பகவானின் ராஜ்யத்தில் அவரது வேலையாட்கள், பணிப்பெண்கள், அவரது துணைவியர், அவரது தந்தை, தாய் இன்னும் அங்குள்ளவை அனைத்தும் சந்தினி சக்தியினுடைய
ஆன்மீக இருப்பின் பரிமாற்றங்களே. பகிரங்க சக்தியில் உள்ள புறநிலை சந்தினி சக்தியானது ஜட பிரபஞ்சத்தின் பன்முகத்தன்மைகளாக விரிவடைகின்றது. இதிலிருந்து ஆன்மீக தளத்தின் ஒரு சிறு குறிப்பினை நம்மால் பெற இயலும். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் ஆதி லீலை 4வது அத்தியாயம் 65க்கான பொருளுரை. வெளிப்புற சக்தியின் தொடர்பின் மூலம் இந்த சம்பித் சக்தியானது பௌதீக உலகில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு திரிபடைந்த ஞானத்தை அளிக்கிறது. சம்பித் சக்தியானது பௌதிக சக்திக்கு திரிபடைந்த நிலையில் தன் தாக்கத்தை அளிக்கும் போது அது பொய்த்தோற்றத்தை உண்டாக்குகிறது. சம்பித் சக்தியை பற்றி ஸ்ரீல பிரபுபாதர் தனது சைத்தன்ய சரிதாமிருத ஆதி லீலை 4வது அத்தியாயம் 67வது ஸ்லோக விளக்க உரையில் எழுதுகிறார். சம்பித் சக்தியின் செயல்பாடுகள் அறிவாற்றலை விளைவிக்கின்றன. பகவான் மற்றும் இந்த உயிர்வாளி ஆகிய இருவருமே அறிவாற்றல் கொண்டவர்கள். பரமபுருஷ பகவான் என்ற வகையில் ஸ்ரீ கிருஷ்ணர் அனைத்து இடங்களையும் பற்றிய முழு ஞானத்தையும் கொண்டிருப்பதால் அவருடைய அறியும் சக்திக்கு எந்த இடைஞ்சல்களும் இல்லை. ஒரு பொருளின் மீது தன் பார்வையை செலுத்துவதன் மூலமாக அவரால் அதை பற்றிய அறிவை பெற இயலும். மாறாக சாதாரண ஒரு உயிர்வாளி இம்மாதிரி அறிவை பெறுவதில் எண்ணற்ற தடைக்கற்கள் உள்ளன. உயிர்வாளிகளின் அறியும் சக்தி 3 பிரிவுகளை கொண்டது. நேரடியான அறிவு, மறைமுகமான அறிவு, திரிபடைந்த அறிவு என்பவை அவை. கண், காது, மூக்கு மற்றும் கை போன்ற பௌதீக புலன்களின் மூலம் நாம் அறியும் சக்தி எப்போதும் கண்டிப்பாக திரிபடைந்த ஞானத்தையே அளிக்கின்றது. இந்த அறியாமையானது சம்பித் சக்தியினால் திரிபடைந்த விதத்தில் ஆதிக்கம் செலுத்தப்பட்ட ஜட சக்தியின் வெளிப்பாடாகும். புலன்களின் உணர்விற்கு அப்பாற்பட்ட ஒரு பொருளை எதிர்மறை அறிவாற்றலின் வழியாக அறிந்து கொள்ளுதல் மறைமுக அறிவாகும். அதனை பக்குவமற்ற வழிமுறை என்று முற்றிலுமாக கூறிவிட இயலாது. அருவமான ஆன்மீக உணர்வின் வடிவத்திலும் ஒருமைவாதத்தின் வடிவத்திலும் அது துளியளவு ஞானத்தை மட்டும் வழங்குகிறது என்று கூறலாம். ஆனால் அறியும் சக்தியின் சம்பித் பகுதியானது அதே உள்ளுரை சக்தியின் ஹலாதினி சக்தியினால் ஒளியூட்டப்படும் போது அவை இணைந்தே செயல்படுகின்றன. அவ்வாறு தான் ஒருவர் பரமபுருஷரை பற்றிய ஞானத்தை அடைய முடியும். சம்பித் சக்தியானது இந்நிலையிலேயே புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பௌதிக அறிவும் மறைமுகமான ஆன்மீக அறிவும் சம்பித் சக்தியின் உப படைப்புகள் ஆகும். கலாதினி சக்தியை பற்றி ஸ்ரீல பிரபுபதர் குறிப்பிடுகிறார். கலாதினி சக்தியின் படைப்பு பிரேமை. அது 2 பிரிவுகளை கொண்டுள்ளது. ஒன்று தூய பிரேமை, மற்றொன்று கலப்படமான பிரேமை. ஸ்ரீ கிருஷ்ணரிடம் இருந்து வெளிப்படுத்தப்பட்டு அவரை கவர்வதற்காக உயிர்வாளியின் மீது பிரயோகிக்கப்படும் போது மட்டுமே அந்த உயிர்வாளி தூய பிரேமை உடையவனாக ஆகிறான். ஆனால் அதே கலாதினி சக்தியானது வெளிப்புற சக்தியான ஜட சக்தியினால் கலங்கப்படுத்தப்பட்டு உயிர்வாளியிடம் இருந்து வெளிப்படும் போது அது கிருஷ்ணரை வசீகரிப்பதில்லை. அதே நேரத்தில் உயிர்வாளியோ ஜட சக்தியின் கவர்ச்சியினால் மயங்குகிறான். அச்சமயத்தில் உயிர்வாளி பிரமையினால் பித்து பிடிப்பதற்கு பதிலாக பௌதிக புலன் இன்பத்தில் பித்து பிடித்தவனாகின்றான். ஜட இயற்கை குணங்களுடனான அவனது தொடர்பினால் அவனது துன்பகரமான மகிழ்ச்சியற்ற உணர்வுகளால் கைப்பற்றப்படுகிறான். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் ஆதி லீலை 4வது அத்தியாயம் 68க்கான பொருளுரை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 10வது அத்தியாயம் இதோட முடிக்கிறோம். அடுத்த வாரம் 11வது அத்தியாயத்தை பத்தி நம்ம படிப்போம். இப்ப நாம என்ன அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோன்றது எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பேசலாம். ஹரே கிருஷ்ணா. எந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சிருக்கிறோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு எல்லாரும் ஓபன் பண்ணி பேசுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, ஜென்ரலா இது வரைக்கும் பார்த்த அத்தியாயங்கள்ல உட்புற சக்தி, வெளிப்புற சக்தி, யோகமாயை, மகாமாயை அது தொடர்ந்து வந்துட்டே இருக்குங்க பிரபுஜி. இடையில நிறைய
விதவிதமான பகவானுடைய சக்தியை வந்து படிச்சுட்டோம் பிரபுஜி. இப்ப சரி. படிச்சதுல இந்த கலாநிதி அதுல ம். 2 வகை. அப்போ நிறைய இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு அத வந்து ஒன்லைன்ல நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கிறது பெட்டர்னு தோணுதுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதா. அதுதான் அந்த யோகமாய சக்தியில வர்றது வந்து நம்ம வந்து படிச்சோம் இல்லைங்களா? ஒரு நிமிஷம் காட்டுறேன். இப்ப இந்த ஆமாங்க இடத்துல பிரபு. அலாதினின்னு சொல்லும் போது பக்தி வந்து பகவான் வந்து நாம முழுமையா அதை நம்மள ஏத்துக்கிறாரு இல்ல. சாமித சக்தின்னு சொல்லப்படுது வந்து சாமித சக்தி வந்து எப்படின்னா நாம வந்து பகவானோட ஞானம் நம்ம வந்து அவருடைய ஆன்மீகத்துல ஞானம் படும்போது தான் நாம அந்த சக்தியில நாம இயங்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒருத்தர் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு குழந்தைகள் பாத்தீங்கன்னா வீட்டுல பகவத்கீதையை படிச்சு அது ஒரு பொருள் உரையை படிச்சு அது விளக்கம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்க. அப்போ வந்து அந்த சக்தி ஆட்டோமேட்டிக்கா இயங்க ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த அந்த சக்தி தான் முக்கியமான அது வந்து அலாதினி சக்தி கிட்ட அவங்க வந்து மூவ் பண்ணாங்கன்னா அந்த அலாதி சக்தியில வந்துருவாங்க இல்லைன்னா. சாந்தன சக்தின்றது அந்த அந்த உணர்வை கொடுக்கறது. பகவானுடைய பகவான்னா யாரு, இவங்கெல்லாம் யாரு இவங்கெல்லாம் யாருன்றது அந்த இதை கொடுக்குறது. இதே சாம்பல் சக்தின்றது பகவானை தெரிஞ்சுக்கணும், அவர் லீலையை புரிஞ்சுக்கணும், அவருடைய வைபவத்தை தெரிஞ்சுக்கணும்னு அதை படிக்க ஆரம்பிக்க அந்த ஞானத்தை கொடுக்குது அந்த சாமித்த சக்தி. அலாதினி சக்தின்னும் போது முழுமையாக அவங்க சாத்வீகமா அவங்க செயல்பட ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்றத நாமும் இது வந்து எல்லாமே வந்து இந்த 3 செயல்பாடுமே வந்து யோகமாயா சக்தியினால செயல்படுகிறது நாமும் இதுல படிக்கிறோம். ஏன்னா நம்ம இப்ப ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமத் பகவத்கீதையில பாத்தீங்கன்னா ரசோ சத்துவகுணம் ரசோகுணம் தமோகுணம் தாமஸ் குணம் இந்த 3 குணத்தை தான் நம்ம படிச்சுட்டு இருப்போம் இல்லைங்களா. அப்ப அது யோகமாயானா என்ன மகாமாயானா என்ன அப்படின்னு படிச்சிருக்க மாட்டோம். அப்புறம் குணமாயா என்ன. இப்ப யோகமாயான்னு சொல்றது இந்த 3 குணங்கள் நம்ம 3 விதமான சக்திகள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இது யோகமாயா. மகாமாயா சக்தியில இந்த பகரங்க சக்தி அதாவது வெளிப்புற சக்தின்னு சொல்லுவோம். இந்த ஜட சக்தின்னு சொல்லலாம். இந்த வெளிப்புற சக்தியில வர்றதுதான் வந்து குணமாயா ஜீவமாயா. இந்த குணமாயால எப்படி நாம அதுல ஆட்கொள்றோம் ரொம்ப விஞ்ஞானமா இதுல சொல்லப்பட்டிருக்காங்க. ரொம்ப நம்ம உன்னிப்பா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை நோட்ஸ் எடுத்து நீங்க இப்ப இந்த புக்கு நான் எல்லாருக்கும் நான் நாளைக்கு அனுப்புறேன். அந்த புக்கை வாங்கி சும்மா இருக்கும் போதெல்லாம் அதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த விவரமா தெரியும். நீங்க ஒரு ஒரு வார்த்தை நீங்க பேசும்போது கூட பாத்தீங்கன்னா கூட இது பேசினா இந்த மாயை நமக்குள்ள வந்துருவான்றத நீங்க அதுக்கேத்த மாதிரி நீங்க பேச ஆரம்பிப்பீங்க. யாரையே தப்பா நினைச்சா கூட அந்த மாயத்தன்மையில ஒரு இப்ப நாம சாதாரணமா சொல்லலாம் ஸ்ரீமத் பகவத்கீதையில குணமாய ஜீவமாயா மாய ஜட இயற்கை அப்படிதான் சொல்லுவாங்க. குணமாயால 3 விதமான மாய இருக்கு இல்லைங்களா. அப்புறம் அந்த குணமாயான்றது எப்படி நம்ம குணம் எப்படி சத்துவ குணம் ரசோ குணம் தமோ குணம் சொல்லலாம் சரிங்களா. இது வந்து மகாமாயால ஒரு பிரிவு. இது வந்து இது குணமாயான்றது. இது வந்து இந்த மாதிரி ஒரு திணைய ஒரு இதா பிரிச்சு பிரிச்சு நம்ம அதுல படிக்கும் போது நிறைய விஷயங்கள் நம்ம. ஹரே கிருஷ்ணா. ஜீவமாயாவோட செயல்பாடும் ரொம்ப அருமையா இருக்கும். அதாவது குணமாயாவும் ஜீவமாயாவும் செயல்பாடும் ரொம்ப இதா இருக்கும். ஜீவமாயா செயல்பாடுன்னு பாத்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு ஜட இயற்கையோட சக்தி தான் அதுவும். ஜீவமாயா சக்தி. அந்த இப்போ நம்ம ஒரு என்ன சொல்றது நான் ஒரு பிராமணன் அப்படின்னு கொண்டாடுறோம் பாத்தீங்களா. இது வந்து இந்த மகாமாயால இந்த குணமாயா மூலியமாக நான் ஒரு சத்திரியனா செயல்படுறேன், நான் ஒரு பிராமணனா செயல்படுறேன். அந்த பிராமணனா செயல்படுறேன் அந்த குணமாயாவோட ஆதிக்கம் நம்ம அதிகமாக அதிகமாக நாம என்ன பண்றோம் ஜீவமாயா வழியில இந்த ஜீவன் இதுக்குதான் அப்படின்றத நாமளே அந்த அந்த மாயா நம்மளை கண்ட்ரோல் பண்றா ஜீவமாயா. குணமாய அந்த குணத்தை கொண்டு வந்து விட்டுருவா. ஜீவமாய இந்த உடல் அதுதான் நான் அவன் தான் அப்படின்றத கொண்டு வர்றதுதான் இந்த ஜீவமாயா. இந்த விஞ்ஞானம் மட்டும் நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஆன்மீகத்துல ரொம்ப நம்ம வந்து சாத்வீகமா செயல்பட ஆரம்பிச்சோம். இப்ப நிறைய பேர் பண்ண பிரேம பக்தியே பாத்தீங்கன்னா நிறைய பேர் மோக பக்தியை கொடுப்பாங்க. சில பிரேமமே இருப்பாங்க பிரேம பக்தியை கொடுப்பாங்க பிரேம பக்தியில மோக பக்தி கலந்து கொடுப்பாங்க. அப்ப அது ஏன் கலந்து கொடுக்குறாங்கன்னா இந்த மகாமாயாவுக்கும் யோகமாயாவுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாம தான் அவங்க அந்த மாதிரி பக்தி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம் நம்ம எது கோயிலுக்கு போறோம் பகவானுக்கு தொண்டு பண்ண போறோம் இல்லைங்களா. அப்போ தொண்டு பண்ண போகும்போது அப்ப யோகமாயா சக்தியில நம்ம இயங்குறோம். கோயிலுக்கு போனாவே யோகமாயா சக்தியில இயங்குறோம். அங்க போன உடனே நம்ம இன்னும் அப்ப நம்ம மறைக்கப்படுறோம். ஒரு சாதாரண மனிதனாக அங்க நம்ம உள்ள போறோம் யோகமாயா சக்தியில தான் நம்ம புத்தி செயல்படுது. அங்க போய் நம்ம பகவானு கிட்ட வேண்டணும் பகவானு கிட்ட நம்ம ஏதாவது செய்யணும் தொண்டு பண்ணணும் நம்ம போறோம். ஆனா அங்க போன உடனே இந்த பகரங்க சக்தி அந்த மாய சக்தி என்ன பண்ணுது நம்ம ஜனசக்தி நம்மள மறைக்கப்படுது. அது நம்ம தூண்டல் உருவாக்குது. அதுக்கு நம்ம இடம் கொடுக்காம நம்ம யோகமய சக்தியில நம்ம செயல்படணும்னா பகவானுக்கு நித்திய சேவகனாக அங்க இருக்கணும். அங்க போயிட்டு நாம வந்து சாதாரணமா தேவையில்லாத விஷயங்கள் பேசுறது ஒரு நண்பர்கள் வந்துட்டாங்கன்னா அவங்ககிட்ட போய் நண்பர்கள் இருந்தாலும் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அடுத்த வேலை என்ன பகவானுக்கு தொண்டு செய்யணும்.
ஸோ அந்த வேலையை நம்ம பண்ணோம். அது இல்லாம நாம அங்க வந்து மற்ற விஷயங்களை பேசும்போதுதான் அப்போ வந்து அந்த யோகமாய சக்தி மறைக்கப்படுகிறது. கோவில் உள்ள இருந்தா கூட. அதான் பகவானே சொல்றாருங்களா, யோகமாய சக்தியில நான் இருந்தா கூட என்னையும் மறைக்கப்படுது அப்படின்னு சொல்றாருங்களா. அப்ப யோகமாய சக்தியில இருந்தாலும் நம்ம கோவிலுக்கு போனா நம்ம என்ன வேலை வந்தோமோ அந்த வேலை தான் பண்ணணும். அதை விட்டு நம்ம அங்க வந்து தேவையில்லாத விஷயங்கள் பேசும்போது அப்போ நம்மளுடைய செயல்பாடு அங்க மாற்றம் ஏற்படுது அப்படின்னு நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, நீங்க சில இதுக்கெல்லாம் வந்து உதாரணத்தோட சொல்லும் போது கொஞ்சம் புரிஞ்சுக்க ஈஸியா இருக்குங்க பிரபுஜி. ஓகே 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 ஓகே. இப்ப இன்னைக்கு நம்ம சொல்லி கொடுத்ததுல ஏதாவது நம்ம படிச்சதுல ஏதாவது டவுட் என்ன இருக்குங்களா? ஏதாவது ஸ்டோரி மூலியமா சொன்னா கூட நம்ம 11 அத்தியாயத்துக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பேசிக் நம்ம ஒரு அளவு தெரிஞ்சுட்டோம்னு நினைக்கிறேன். யோகமாயானா என்ன, மகாமாயானா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சோம். யோகமாயால 3 விதமான சக்தி, மகாமாயால 2 விதமான சக்தி இல்லைங்களா? குணமாயா, ஜீவமாயா. அந்த குணமாயால 3 மாயா இருக்கு, ஜீவமாயால 1 மாயா இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது பேசிக். இனி வந்து 11 அத்தியாயம் பௌதிக வாழ்வின் திருப்தியே இந்த மாயே அப்படின்னு சொல்லப்படுது. 11 அத்தியாயம். இது வந்து என்னன்னா, நாம இந்த வெளிப்புற சக்தியில நம்ம எப்படி ஆட்கொள்ளப்படுறோம், எப்படி நாம திருப்தி அடைகிறோம் அந்த சக்தியிலன்றது நம்ம இதுல இருந்தே பார்க்கறோம். இந்த புக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, இந்த எல்லா விதமான 48 அத்தியாயம் நம்ம முடிக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப மேன்மை அடையும். நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம ஏன் செய்யணும், ஒரு காலை எடுத்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறனா கூட நம்ம யோசனை பண்ணி வைப்போம். ஒரு பேசுற விஷயங்களோட பாத்தீங்கன்னா நம்ம மற்றவங்க சங்கடப்படுத்தாம பேசணும். ஒரு உயிர் வாழியை நம்ம சித்திரவதைப்படுத்தக்கூடாது. ஒரு வார்த்தைகளை கடுமையா போட வார்த்தையில கூட அந்த யோகமாய அது குணமாயோட சக்தி இருக்கு. குணமாயோட சக்தி நம்ம பேசுற வார்த்தைகள். அதனால நம்ம மௌனமாவே இருக்கிறது ரொம்ப நல்லதுன்றது இந்த வேதம் சொல்லுது நமக்கு இல்லைங்களா. ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அதே நீங்க பேசணும்னா பகவானை பத்தி பேசணும், பகவானுடைய லீலையை பத்தி பேசணும், பகவானுடைய வைபவத்தை பத்தி பேசணும். அவருடைய விஷயம் பேசலாம், எவ்வளவு நேரம்னா மணிக்கணக்கா பேசலாம். ஆனா பௌதிகமா பேசுறது அமைதியா இருந்துட்டாவே போதும். நமக்கு இந்த குணமாய ஜீவமாயோட செயல்பாடு நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணுன்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, புத்தகம் நாளைக்கு மாதாஜிட்ட கேட்கலாங்களா? நாளைக்கு நீங்க அட்ரஸ் எல்லாம் பண்ணி நான் ஒரு 15 புக் வாங்கி வச்சிருக்கேன். நாளைக்கு எல்லாருக்கும் கொடுத்து சென்ட் பண்ண சொல்றேன். பிரபுஜி வந்து ஒரு எக்ஸ்ட்ரா புக் எல்லாம் கேட்டிருக்காங்க, அதுவும் வாங்கி வச்சிருக்கேன். வந்துருச்சு, எல்லாம் வீட்டுலதான் இருக்கு. நாளைக்கு நான் அது கொடுக்குறேன். அவங்க வீடு இங்க பக்கத்தான் இருக்காங்க, சிந்தாதிப்பேட்டை தான். நான் நேராவே கொடுத்துட்றேன். நீங்க அவங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. அவங்க என்ன பைசா சொல்றாங்களோ அதுக்கு நீங்க அது புக்கோட வேலை தான் நீங்க கொடுத்தா போதும். ஏன்னா அது கோவிலுக்கு தான் கொடுப்போம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த மகாமாயை வந்து 2 பிரிவு சொன்னீங்க, ஜீவமாயா, குணமாயா. ஜீவமாயா வந்து ஒரே கிளையுடையதுன்றீங்க, ஜீவமாயா. மகாமாயா இது வந்து குணமாயா 3 கிளையுடையது. அதே மாதிரி யோகமாயாக்கு என்ன சொன்னீங்க பிரபுஜி? யோகமாயா இப்ப நம்ம படிச்சோம் இல்லைங்களா, அதாவது அலாதினின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சோம் இல்லையா யோகமாயால. அலாதினி ஆமா ஆமா. சோ அது 3மே நம்ம வந்து யோகமாயா சக்தி தான். சம்வித் என்னதுங்க பிரபுஜி? பகவானுடைய இருப்பு வந்து பகவானுடைய சக்தியை ஆகல அந்த ஞானத்தை நாம தெரிஞ்சுக்கிறது. பகவானுடைய லீலை, பகவானுடைய வைபவம், அவருடைய என்ன சொல்றது, அவருடைய சக்தி, அவருடைய ஞானம், அத பத்தி அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறது வந்து 2வது சக்தி. ஆமா ஆமா ஆமா. 3வது சக்தி வந்து பக்தி, பிரேம பக்தி. 3வது சக்தி பிரேம பக்தியில போறது ஹலாதினி. அத ஹலாதினி வந்து பௌதிக வாசனையோட போறப்போ கலப்படமான பக்தி. இதனால பகவான் கவரப்படுறது கிடையாது. ஹலாதினி சக்தி தான் பகவான் வந்து கவர்ந்து இழுக்குது. ஹலாதினி சக்தி பிரேம பக்தி. அது வந்து கலப்படம் அடையும் போது வந்து அது வந்து அவரை வந்து அவர் கவரப்படுறது கிடையாது. இது வந்து ஜீவமாயா குணமாயா நம்ம ஏற்கனவே படிச்சோம். ஞாபகம் இருக்கான்னு தெரியல, உங்களுக்கு மறந்துட்டான்னு தெரியல. ஜீவமாயான்னு வந்து ஆவர்ணத்திக்கான்னு சொல்லிட்டு நம்ம படிச்சோம். ஆவர்ணத்திகா மாயான்னு சொல்லிட்டு ஒரு மாயா படிச்சோம். அது சொரூப ஞானம், மூல சொரூப நிலை, சொரூப நிலை. இது 2மே வந்து நம்மள வந்து அதை பிரிக்கப்படுது. இன்னொரு நாளைக்கு ஒரு நாளைக்கு விரிவா அடுத்த வாரம் வந்து திரும்ப ரிப்பீட் பண்ணலாம். இதை கொஞ்சம் தெளிவா படிக்கலாம். இந்த யோகமா இது மகாமாயால வந்து பாத்தீங்கன்னா இது ஜீவ மாயானா என்ன, குணமாயானா என்ன அப்படின்னு தெரியும். நம்ம அது தெளிவா நாம இன்னொரு வாட்டி நம்ம அதை ரிப்பீட் பண்ணி படிக்கலாம் ஒரு வாட்டி. ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அது அடுத்துட்டு போக போக நமக்கு இது வந்து பகவானுடைய வெளிப்புற சக்தி தான். இது பகவானுடைய வெளிப்புற சக்தி தான். இது இந்த குணமாய, இந்த ஜீவமாய நம்ம பேசிக்கா நம்ம படிக்கிறது
ஸ்ரீமத் பகவத்கீதையில என்ன சொல்றது பாத்தீங்கன்னா ஜடசக்தின்னு தான் சொல்லுவோம், மாய சக்தின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஒரு இடத்துல மொத்தம் 16வது அத்தியாயத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த குணங்களை பத்தி சொல்லும் போது அங்க இடத்துல தான் சொல்றாங்க குணமாய ஜீவமாய பகவான் வந்து நம்ம விளக்குறாரு. அதுல வந்து சில பிரபுபாதா பொருளுரையில ரொம்ப தெளிவா அதுல கொடுக்குறாரு. அதுல ஒரு இடத்துல மட்டும்தான் பகவத்கீதையில சொல்லப்படுறாங்க குணமாயனா என்ன, ஜீவமாயனா என்ன, செயல்பாடு என்ன. ஆனா யோகமாயால மட்டும் பகவான் வந்து அது 4வது அத்தியாயத்திலும் 5வது அத்தியாயத்திலும் விரிவா கொடுக்குறாங்க. யோகமாய சக்தியில பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார் அப்படின்றத ஒரு யோகமாயா சக்தி மூலியமா தான் பகவான் வந்து ஒரு லீலையும் பண்றான்றத பகவத்கீதையில அது கொடுத்துருக்காங்க. அது ஒரு சின்ன விளக்கம் தான் கொடுத்தாங்க. ஆனா சில பிரபுபாதா அவருடைய பொருளுரையில ரொம்ப அழகா தெளிவா விளக்கம் கொடுத்துருக்காரு. ஹரே பிரபுஜி, கிருஷ்ணா. இந்த அண்டங்கள் கூட யோகமாயினாலதான் படைக்கப்படுது, பகவான் ஆமாமா இருந்து பிரிஞ்சு வந்தது அப்படி சொல்றாங்க. ஆமா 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 ஆமா